எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அக்ரிடெக் சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குதுன்னா மகேந்திரா 570DI பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம அந்த டிராக்டர் டீல்ஸ் பற்றி வாங்க நம்ம அந்த டிராக்டர் டீல்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த மகேந்திரா 570DI பூமிபுத்திரா அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. டிராக்டரோட டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி பெயிண்ட் டச்சப் பண்ணியிருக்காங்க. வண்டி இன்ஜினு கிரவுண்டு கிர்பாஸ்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. நேரில் போய்ட்டு ஓட்டி பார்த்தியாங்க. புக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு கரண்ட்டில் இல்லை. வேணால் நீங்கள் கரண்ட் பண்ணிக்கலாம். எஃப்சி இல்லைங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸாக சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக் பெட்டு அவைலபிள் இருக்குது. பம்பரு அவைலபிள் இல்லைங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மேலும் நம்ம சேனலில் ஒரு 9 டிராக்டர் ரொம்பவே லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கேங்க. 99 ரூபாயில் ஒரு 9 டிராக்டர் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோவிலையும் கார்டில் கொடுக்குறேங்க. நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டு எந்த டிராக்டர் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மகேந்திரா 570DI இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் மாவட்டம் அவினாசியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,95,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.